பார்த்தீங்கன்னா ட்ரம் க்ளீனு 30 வாஷ்க்கு ஒருக்கா ட்ரம்மை வாஷ் பண்ணணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சோப் நுரை அந்த இதனால ட்ரம்மு சீக்கிரமாக அந்த சூ பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்கல் பவுடர்னு ஒரு கெமிக்கல் பவுடர் இருக்குது. அதை ஒரு 10 டீஸ்பூன் போட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா ட்ரம்மு மொத்தமாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். அதே வாஷ் பண்ணிக்கும். அந்த 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆகும் உங்களுக்கு அந்த வாஷிங்க்கு. ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ரம்மை க்ளீன் பண்ணிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளன் மெட்டீரியல் மட்டும் போடுறதுக்கு. உள்ளன் மெட்டீரியல் போட்டிங்கன்னா உள்ளன் பெட்ஷீட் போட்டிங்கன்னா ஒரே பெட்ஷீட் மட்டும், அப்படி இல்லாட்டி ஸ்வெட்டர் அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா ஒரு 1/2 ட்ரம் போட்டால் போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெலிகேட் அண்ட் சில்க்கு பட்டு சாரி ஸ்டோன் ஒர்க் அந்த சாரி சுடிதார்ஸ்லாம் இருக்கும்ல சார், அதெல்லாம் இதில் லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்சர் லோடு எல்லாத்துலேயும் கலந்து போட்டு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா ட்ரெஸ்ஸையுமே கலந்து போட்டுக்கலாம். இந்த சாரி சுடிதார் ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே கலந்து போட்டுக்கலாம். அடுத்து சிந்தட்டிக் மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் இந்த காட்டன் 60 பார்த்தீங்கன்னா இதுவும் பெட்ஷீட் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மணி நேரம் ஆகும். டார்க் வாஷில் போட்டிங்கன்னா 1.25 மணி நேரம் ஆகும். டைமிங் கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஆனால் இது 60 டிகிரியில் துவைக்கும், அது 40 டிகிரியில் தான் துவைக்கும். டெம்பரேச்சர் மாறி வரும். நம்ம எது வேணுமோ அதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் சார். அடுத்து காட்டன் மட்டும் தனியாக லோட் பண்ணிக்கிறது 1 ஹவர். இதில் வந்து இப்போ ஒவ்வொரு ஆப்ஷனுக்கு கொடுத்துக்கிற டைம் நம்ம மாற்ற முடியாதா? இல்லை சார், முடியாது சார். இப்போ டைமிங் 1 ஹவர் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் சவுண்ட் ஏதாவது வரும். எண்டிங் காமிச்சு உங்களுக்கு ஒரு பீப் சவுண்ட் வரும். அதுவும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட் ஆகும். நம்ம எடுத்து காய போட்டுக்கலாம். இல்லை காஞ்சிடும் இல்லையா? முக்கால்வாசி காஞ்சிரும். இப்போ ஒன்ஸ் போட்டா அதுவே அதான் இந்த போட்டுட்டு ஆன் பண்ணிட்டு ஊற்றிட்டீங்கன்னா நீ எதில் வைக்கிறீங்க அதை எடுத்துக்க. அந்த டைம் அதை எடுத்துக்க நம்ம எடுத்துட்டு அதுவே அலாசி ட்ரை ஆகிடும். எடுத்து காய போட்டா போதும். ஆனா போடும்போது ஆஃப் பண்ணிட்டு தான் போடுவோம். ஆமா, அது எர்த்லைன் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வேற அதே மாதிரி பண்ணிக்க வேண்டியதாங்க. போடும்போது ஆஃப் பண்ணிட்டு உள்ள போட்டு விட்டுங்க, ஆன் பண்ணிட்டு டேப் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா போதும். ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணுங்க. எல்லாம் போட்டு கடைசி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டீங்க. அது அந்த டைமுக்கு எல்லா வேலையும் ஸ்டார்ட் கொடுக்கணும். இவ்வளோதானே, இவ்வளோ வேற ஒன்றும் இல்லையா?